குழந்தையே, போராடி போராடி ஓய்ந்து போய்விட்டதாக உணர்கிறாய் அல்லவா? செல்லமே, பயப்படாதே, கலங்காதே. உன்னை புரிந்து கொள்ளாதவர்களுக்கு நடுவில் வாழ்கிறாய் என்பதை நீ புரிந்து கொள். கவலைப்படாதே, நான் இருக்கின்றேன் என்றும் உனக்காக. நீ தனியாக இருக்கிறாய் என்பதை நான் உணர்ந்து உன்னிடத்தில் தான், உன் மனதில் தான் நான் வசிக்கிறேன். என்றும் உன்னை விட்டு விலகுவதே இல்லை. உன் மனதில் உள்ள அனைத்து விதமான வலிகளும் துன்பங்களும் எனக்கு தெரியும். உனக்காக எல்லாம் சரி செய்து கொண்டுதான் இருக்கிறேன். செல்லமே, ஒரு விஷயத்திற்காக போராடுகிறாய். முடிந்தவரை உன்னால் முடியும் என்று நினைத்து, ஆனால் அதற்கான காரணங்கள் தெரியாமலே அந்த விஷயத்தில் சோர்வை சந்திக்கிறாய். இதுதானே உன் மனதில் உள்ள கவலை? புலம்பாதே, புலம்புவதால் எதுவும் மாறப்போவது இல்லை. நீ நிராயுதபாணியாக நிற்பதை போன்று தவித்து மனதுக்குள் புழுங்கிக் கொள்ளாதே. ஏதோ ஒன்று உன் உழைப்பை உயர விடாமல் தடுக்கிறது. என்னை முடியாது என்று உணர தருவாய்க்கு கொண்டு வந்து விட்டது என்று தோன்றுகின்ற நேரம் இது. உன்னுடைய எல்லா பொறுப்பையும் என்னிடம் ஒப்படைத்து விடு. நான் இருக்கின்றேன் என்றும் உனக்காக. நான் சுமக்கின்றேன் உனக்காக. மனதை பூ போன்று மென்மையாய் வைத்துக்கொள். எதுவும் பாதிக்கும் அளவிற்கு உன் மனதை பலவீனமாக்கி கொள்ளாதே. மாறுதலுக்கான நடைமுறைகள் தொடங்கிவிட்டது. நீயும் மனதளவில் உன்னை தயார் செய்து கொள். என் செல்ல குழந்தையே, உன் புதிய வாழ்க்கைக்கு என் அன்பளிப்பு, பாசமும் அருளும் அன்பும் உயிரும் மூச்சும் என் பிள்ளையான உனக்கே தருகிறேன். நீ என்றும் என் பரிபூரண அருளும் ஆசீர்வாதமும் அளவிலாத அன்பும் பெற்ற என் செல்ல பிள்ளை. இப்படிக்கு உன் சாயப்பா.